வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்டிடிஹெச் ஒயர் லேயிங்கில் பார்ட் 2 வீடியோ தான் இது. பார்ட் 1 வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதில் வந்து நம்ம அவுட்டோரில் மெயின் ஜங்ஷன் பாக்ஸில் என்னென்ன கப்ளர் போட்டு நம்ம ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கோம், ஒயர் எப்படி லே பண்ணியிருக்கோம், கஸ்டமருக்கு எப்படி டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அந்த மெயின் ஜங்ஷன் பாக்ஸை ஃபிட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக அதில் பார்த்துருப்பீங்க. இந்த பார்ட் 2 வீடியோவில் வந்து என்னென்ன பார்ப்பீங்க அப்படின்னா, அந்த 17 கஸ்டமருக்குமே வீட்டுக்குள்ளே எப்படி நம்ம ஸ்ப்ளைசிங் பண்ணி ஜாயின் பாக்ஸை கஸ்டமருக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்பீங்க. இதில் வந்து நம்ம ஆர்எஃப் பவர் எவ்வளோ வருது, எம்இஆர் எவ்வளோ வருது அப்படிங்கிறதையுமே லைவாகவே டெஸ்ட் பண்ணி காமிச்சிருப்போம். அதே மாதிரி கஸ்டமர் வீட்டுக்குள்ளே வந்து கண்டிப்பாக ஒரு ஆணியாவது நீங்கள் அடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஆணி அடிச்சிங்கன்னா மட்டும்தான் நம்ம அந்த ஜாயின் பாக்ஸை வந்து கட்டுக்கம்பி வச்சு அந்த ஆணியில் கட்ட முடியும். அப்படி கட்டும்போது தான் கஸ்டமருக்குமே அது டிஸ்டர்பன்ஸாக இருக்காது, நமக்குமே அந்த பேட்ச் கார்டு கேபிள் வந்து மடங்காது. நம்ம நார்மலாக அந்த டேபிளில் வச்சு அந்த ஜாயின் பாக்ஸ் இன்ஸ்டாலேஷன் பண்ணும்போது ஃப்யூச்சரில் கஸ்டமர் வந்து அந்த பேட்ச் கார்டை வந்து பெண்ட் பண்ணிடுறாங்க. அதனால் நமக்கு கோர் லாஸ் ஆகுது. அது மட்டும் இல்லை, பேட்ச் கார்டுமே கம்ப்ளைண்ட் வருது. இப்போ நீங்கள் பார்க்க போகிற எல்லா கஸ்டமர் எண்ட்லேயுமே கண்டிப்பாக ஒரு ஆணியாவது நம்ம அடிச்சிருப்போம். ஆணி அடித்தா மட்டும்தான் நம்ம அந்த ஜாயின் பாக்ஸை வந்து நீட்டாக அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் கட்ட முடியும். இப்போ வாங்க அடுத்து ஒரு வீடியோவாக நீங்கள் லைவாகவே பாருங்கள். ஆமாண்ணாச்சி. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமர் எண்டில் வந்து ஆர்எஃப் பவர் எவ்வளோ வருது, எம்இஆர் எவ்வளோ வருது அப்படிங்கிறத செக் பண்ணுறோம். இதே மாதிரி நம்ம எல்லா கஸ்டமருக்குமே செக் பண்ணியிருப்போம். அதனால் ஃபுல்லாக காமிச்சா வீடியோ வந்து லென்த்தாக போகும். இப்போ நமக்கு 85வது நம்பர், அதாவது 370 ஃப்ரீக்குவன்சியில் எவ்வளோ ஆர்எஃப் பவர் வருது, எம்இஆர் வருது அப்படிங்கிறத செக் பண்ணுறோம். சேம் எல்லா கஸ்டமர்ஸ் வீட்லேயுமே இதே மாதிரி அந்த மிட் ஃப்ரீக்குவன்சி, ஃபஸ்ட் பேண்டு, லாஸ்ட் பேண்டு எல்லா ஃப்ரீக்குவன்சியுமே எம்இஆர் ப்ளஸ் ஆர்எஃப் பவர் எவ்வளோ வருது அப்படிங்கிறத செக் பண்ணி காமிச்சிருக்கோம். இந்த மேலே சுற்றி இதெல்லாம் இருக்கு. மேலே வருது. எடுக்காமல் போக முடியாது.
ரத்து செய்ய மத்திய அரசு திட்டமிட்டிருந்த நிலையில எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பால இப்போ அந்த மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. வெளிநாடுகள்ல இருந்து இந்திய ரைட் வந்துடுச்சு சன் டிவியே வரல. வச்சுட்டேன் ஒண்ணு கொஞ்சம் வேலை தான் இருந்துச்சு. இப்போ நீங்கள் டோட்டலாக 12 கஸ்டமர் வீட்லேயுமே வீட்டுக்குள்ளே எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. பேலன்ஸ் இருக்கிற 5 கஸ்டமர் வீட்டில் நம்ம வந்து வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா நமக்கு கரண்ட் இல்லை வீடியோ எடுக்கும்போது. அதனால் அந்த 5 கஸ்டமரையுமே நம்ம கவர் பண்ண முடியலை. நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்த அந்த மெயின் ஜங்ஷன் பாக்ஸை அதில் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணாமல் விட்டுருப்போம். நம்ம வீட்டுக்குள்ளே எல்லாமே இன்ஸ்டாலேஷன் பண்ணி அவங்களுக்கு வந்து சிக்னல் எல்லாம் துரு பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து நம்ம அந்த மெயின் ஜங்ஷன் பாக்ஸை சுவரில் இன்ஸ்டாலேஷன் பண்ணுவோம். ஏன்னா நம்ம அந்த நோடை ரிமூவ் பண்ணனால கஸ்டமர் எண்டில் வந்து படம் வந்து ஓடாமல் இருக்குது. அதனால் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு சிக்னலை துரு பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம மெயின் ஜங்ஷன் பாக்ஸ் எல்லாமே கரெக்டாக கஸ்டமருக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஆணி எல்லாமே அடித்து நீட்டாக கட்டியிருப்போம். அதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
சரி இன்னொரு அடி. போதும் கட்டு தம்பி. இந்த இடத்துல வந்து நமக்கு மெயின் ஜங்ஷன் அப்படிங்கிறதுனால 8 ஒயர் வரும் அப்படிங்கிறத நான் லாஸ்ட் வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதனால் நம்ம வந்து 2 ஜாயின் பாக்ஸ் வந்து நம்ம ஸ்ப்ளைசிங் பண்ணியிருப்போம். அதில் ஃபஸ்ட்டு ஜாயின் பாக்ஸை நீட்டாக அதில் ஃபிட் பண்ணதுக்கப்புறம் 2வது உள்ள ஜாயின் பாக்ஸை ஃபிட் பண்ணுறது தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த வாரேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வழியாக அந்த நோடில் ஓடிக்கிட்டு இருந்த எல்லா கஸ்டமருக்குமே FTTH கனெக்ஷன் பண்ணி பழைய RF ஒயரு பழைய நோடு எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு வந்துட்டோம். இதுக்கு டைம் நமக்கு எவ்வளோ ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டு கிட்டத்தட்ட ஒரு 8:30 பக்கம் ஆயிடுச்சு. நீங்கள் எப்போவுமே ஒயர் லே பண்ணுறீங்க அப்படின்னா பழைய RF ஒயர் எல்லாமே படத்தை அதில் ரன்னிங் பண்ணிவிட்டு புதுசாக நீங்கள் ஃபைபர் எல்லாமே லே பண்ணுங்கள். லே பண்ணிவிட்டு நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணதுக்கு அப்புறம் லாஸ்ட்டாக அந்த RF ஒயர் எல்லாமே ரிமூவ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம கஸ்டமர் வீட்டில் படம் வந்து நமக்கு நிற்காமல் ஓடிக்கிட்டே இருக்கும், நமக்குமே டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. நீங்கள் பழைய RF ஒயரெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக அடிச்சிங்க அப்படின்னா அந்த டயத்தில் வந்து நமக்கு கஸ்டமருக்கு படம் வந்து ஓடாமல் இருக்கும். அப்போது நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அது கஸ்டமருக்குமே இடைஞ்சலாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா ஒரு 17 கஸ்டமருக்குமே இன்ஸ்டாலேஷன் பண்ணி முடிச்சுட்டு அந்த 17 கஸ்டமருக்கு போகக்கூடிய பழைய RF ஒயர் இது எல்லாத்தையுமே ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிட்டோம். இனிமேல் வந்து அந்த கஸ்டமர் எண்டில் வந்து நமக்கு இனிமேல் கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. மெயின்டெனன்ஸும் நமக்கு ஃப்ரீ. இன்கேஸ் அவங்க வீட்டுக்குள்ளே இருக்க பேட்ச் கார்டு ஜாயின் பாக்ஸ் எதுவும் உடஞ்சிதுன்னா மட்டும்தான் நமக்கு இனிமேல் அந்த எண்டில் வந்து வேலை இருக்கும். இப்போ வந்து நம்ம பொருள் எல்லாமே எடுத்துகிட்டு வீட்டுக்கும் வந்து சேர்ந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சக்தி வனிதா கேபிள் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.